ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ஆகாஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டாப் 15 டேஞ்சரஸ் டாக்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நம்மளோட 15th பிளேஸில் எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கீதா. இது நல்லா இண்டிபெண்ட்டான டாகு. யாராச்சும் ஃபஸ்ட் டைம் இதை வாங்குறீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு செட் ஆகாது. நிறைய டாக்ஸ் வளர்த்தி பழகிருந்துச்சுன்னா தான் இது உங்களுக்கு கன்ஃபார்மாக செட் ஆகும். அதுக்கப்புறம் இதெல்லாம் கரெக்டாக ரைஸ் பண்ணணும், இல்லைன்னா நம்மளுக்கு தான் உழ வச்சிரும். கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கி வளர்த்தி நம்மளுக்கே உழ வச்சிரும். ஸோ அக்கீதா வாங்குறீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. 14th பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா சௌ டாக். நிறைய பேர் இதுக்கு தெரியும். கிரிக்கெட் பார்க்குறவங்க இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது, யூடியூப்பில் பார்க்கும்போது கேஎல் ராகுல் ஒரு டாக் கூட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி, வீடியோ இருக்கிற மாதிரிலாம் ஃப்ரண்ட்டில் தம்ப்நெயில் நிறைய பேர் போடுவாங்க. அதுதான் சௌ டாகு. அது வந்து ஒரு ஃபேமிலி கரெக்டு. அக்கீதா மாதிரியே தாங்க. ரைஸ் பண்ண வேண்டிய இதில் ரைஸ் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். பட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு டைம் வாங்குறவங்களுக்கு கன்ஃபார்ம் செட் ஆகாது. இது நல்லா சரி சைஸில் வளரும். காய்ஸ், அடுத்து நம்மளோட 13th பிளேஸில் எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராட்வீலர் நிறைய பேருக்கு தெரியும். அது ஒன் மேன் டாகுன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் நல்லா பழகும். மற்றவங்க யார் வந்தாலும் சின்ன சின்ன இதுக்கும் கோவப்படும். மெயினாக அது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேமிலி டாகே இல்லை. ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் அதை வளர்த்தாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா எல்லா சின்ன சின்ன இதுக்கும் கோவம் வரும். ஆனால் அந்த ஒன் மேன் சொன்னேன்ல கைஸ், அந்த ஒன் மேன் அவர்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். ரேஸ் பண்ண இதில் ரேஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான டாகாக டேம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த சின்ன வயசுலேருந்தே மற்ற அனிமல்ஸ் கூட அது மாதிரிலாம் பழக விட்டுருந்தீங்கன்னா எல்லாம் அனிமல்ஸ் கூடயும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கும். இதுவே கொஞ்சம் ஒரு அடல்ட் ஆனதுக்கப்புறம் மற்ற அனிமல்ஸ் கூடலாம் விட்டிங்கன்னா அவ்வளோதான் கைஸ் அந்த அனிமல்ஸ். அதுக்கப்புறம் புதுசாக யார் வந்தாலும் கன்ஃபார்ம் கோவப்படும். ஸோ மறக்காமல் கட்டி வச்சுருக்கோங்க. கைஸ், நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் நிறைய பேர்த்துக்கு தெரியும். நிறைய பேர்த்துக்கிட்ட நல்லா பாசமாக தான் இருக்குது. ஏன்னா இதை 12th பிளேஸில் போட்டேன்னா அதுவும் ஒரு காரணம்தான். நிறைய பேர்த்துக்கிட்ட பாசமாக இருந்துக்கும். பட் யாராச்சும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாங்கன்னா கடிச்சு கொதறிடும். ப்ளஸ்ஸு இது ஒரு நல்ல அத்லட்டிக் மாதிரி நல்ல இன்டெலிஜென்ட்டான டாகு. இதையும் ரேஸ் பண்ணுற இடத்துல ரேஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான டாகாக மாறுங்க. சரி வாங்க அடுத்த டாகை பார்க்கலாம். காய்ஸ், நம்ம 11th பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா டாபர்மேன் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். பட்டு யாருக்கும் மோஸ்ட்டாக அதோட ரியல் நேம் தெரியாது. அதோட ரியல் நேம் பார்த்திங்கன்னா டாபர்மேன் பின்சர். அதுக்கப்புறம் அது நல்லா ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரியே தாங்க. சரி இன்டெலிஜென்ட், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கிரேடன் மாதிரியேன்னு சொல்லிக்கலாம். என்ன கிரேடன் வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும், இது ஹைட் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா சென்சிட்டிவ். சவுண்ட்லாம் சூப்பராக கேட்குங்க. சவுண்ட்லாம் சூப்பராக கேட்டு வேலை செய்யும். அதுக்கப்புறம் அதோட சென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் யாராச்சும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாங்கன்னா காலியாகுங்க, கடிச்சு கொதறிடும். காய்ஸ், 10th பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா பாக்ஸர்னால் நிறைய பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாது. அது ஆக்சுவலாக ஒரு ஹண்டிங் டாகு. அது வந்து அட்டாக்கிங்லாம் சூப்பராக பண்ணும். அட்டாக்கிங் வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கும். யாராச்சும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாங்கன்னா தான் ரொம்ப ஆயிரும், கடிச்சிரும். அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த டேஞ்சரஸ் டாக்ஸ்லாம் நான் சொல்கிறேங்க. வச்சுருந்திங்கன்னா அது ப்ராப்ளம் இல்லை. கரெக்டான இதில் ரேஸ் பண்ணணும். ப்ளஸ் நீங்கள் இதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸு
ரெண்ட் ஹவுஸ் அது மாதிரிலாம் வச்சுருக்கிறதே கஷ்டம், வச்சுருக்கவும் முடியாது. உங்களுக்கு சொந்த வீடு நல்லா பெரிய இடம் இருக்குதுன்னா அது கரெக்டு. இந்த பாக்ஸர் கூட அப்படிதாங்க, நல்லா பெரிய பெரிய இடம்லாம் இருந்துச்சுன்னா ஃபேவரட் போய்க்கும். போயிட்டு அது ஹண்டிங் டாகுங்கிறதுனால ஒரே இடத்துல படுத்து வைக்க முடியாது. ஸோ நல்லா பெரிய இடம் இருந்துச்சுன்னா மோஸ்ட்டாக இதை வாங்குங்க கைஸ். அடுத்து 9th பிளேஸில் எது பார்க்க போகிறோன்னா புல் மாஸ்டிஃப். இது கன்ஃபார்ம் சரி அக்ரெசிவ்ங்க. இது எப்படி, இது இப்போதைக்கு நான் சொல்கிற முக்கால்வாசி டாக் ப்ரீட்ஸ் எல்லாமே கிராஸ் ப்ரீட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவே பாருங்கள், புல்டாகையும் மாஸ்டிஃப் ப்ரீட்ஸ்லாம் கிராஸ் ப்ரீட் பண்ணி தான் இதவே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சரி லார்ஜ் சைஸு, அதுக்கப்புறம் இது சரி அக்ரெசிவ், ஸ்மார்ட்டாகவும் இருக்கும், எனர்ஜெட்டிக்கு, நல்லா அத்லட்டிக் டாக், சரி ஸ்பீடாக ஓடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் மாதிரியே சரி சென்சிட்டிவ் கைஸ். அடுத்து 8th பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா பிட்புல். பிட்புல் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும். அதாவது எனக்கே ரொம்ப பிடிக்கும். பிட்புல்னால் ஃப்ரீயாக தந்தால் எத்தனை வேணாலும் வாங்கிப்பேன். சரி வாங்க இப்போது பிட்புல்லை பற்றி பார்க்கலாம். பிட்புல் நல்லா ஃபைட்டிங் ஸ்கில்லோட டாகு. அதெல்லாம் கடிச்சா கையே கிட்டத்தட்ட துண்டாயிருங்க, அப்படிப்பட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிட்புலுக்கு ஏதாச்சும் டாஸ்க் தரோன்னு வைங்களேன், அதை முடிச்சுட்டு தான் நம்மக்கிட்ட வரும். நிறைய பேர்த்துக்கு தெரியும், நல்லா வெயிட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க யூடியூப்பில். நீங்கள் வேணால் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நல்லா எத்தனை பவுன்ஸை வேணாலும் தூக்கும். சரி இதாக ஒரே ஒரு இதாக நின்று எக்கச்சக்கமான வெயிட்டை தூக்கும். ஸோ அதனால தான் நான் பிட்புல் 8th பிளேஸில் போட்டிருக்கிறேன் கைஸ். அடுத்து 7th பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா குக்காஷியன் ஷெப்பர்ட் டாக். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதாவது குக்காஷியன் அவுச்சர்கா அப்படின்னு கூட சொல்லுவாங்களாமா. அதுக்கு பயோனாவே என்னன்னு தெரியாதாட்ட இருக்குது கைஸ். ஏன்னா அவ்வளோ இது ரஃப்பாக இருக்குது, சும்மா பார்க்குறதுக்கே டெரர் பீஸாட்ட இருக்குது. பட் ஆனால் அது பார்க்குறதுக்கு டெரர் பீஸு, பட்டு அது ஃபேமிலி கூடலாம் நல்லா பாண்டிங்காக இருந்துக்கும். ஆனால் புதுசாக யாராச்சும் வராங்கன்னா தான் அவங்க கூட தான் ரொம்ப கடிக்கிற மாதிரியே போயிடும், விட்டா கடிச்சு கொதறிடும். ஸோ குக்காஷியன் ஷெப்பர்ட் டாக் வச்சுருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் அதை கட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்கள் ரிலேஷன்ஸ் எதுவும் பண்ணாது கைஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாண்ட் பெர்னைடு. அது ஃபுல் க்ரோத் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 100 kgs வரைக்கும் வளரும். 100 kgs வரைக்கும் வளரும். அது சரி பவர்ஃபுல்லுங்க. நினச்சா ஒரு 2 சாண்ட் பெர்னைட் சேர்ந்தால் ஒரு புலியை எதிர்க்க முடியும், அப்படி இது. அதுக்கப்புறம் அது சரியான அக்ரெசிவ் டாகுங்க. நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்கள் வச்சுருக்கிற இடத்துல குழந்தைங்க கன்ஃபார்மாக இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் நாய் பிடிச்சி முடி பிடிச்சி இழுத்துட்டு ஏதாச்சும் விளையாட்டே இருப்பாங்க. ஸோ அது சரியான அக்ரெசிவ். ஸோ குழந்தைங்க பக்கத்தில் வச்சுருக்காதீங்க கைஸ். இனி லாஸ்ட் 5 வரப்போகுது. இது எல்லாமே தான் மெயின். லாஸ்ட் 5 சூப்பர் அக்ரெசிவானது, டேஞ்சரான டாக்ஸ். சரி வாங்க 5th பிளேஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். 5th பிளேஸில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் புல்டாக் இருக்குதுங்க. புல்டாக்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. இது அமெரிக்கன் டைப்பு. அது நல்லா வெல் பேலன்ஸ்டான அத்லெட்டிக்ஸ், சரி ஸ்பீடாக ஓடும். அதுக்கப்புறம் அதுக்கிட்ட நல்லா ஸ்ட்ரென்த்து, அப்புறம் நல்லா ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூடோடு இருக்குது. நல்லா ஃபேமிலிக்கெலாம் செட் ஆனது. பட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்தாங்கன்னா கடிச்சு கொதறிடும். என்றா எல்லா டாக்ஸுக்கும் இப்படியே சொல்கிறேன்னு பார்த்தா நான் மோஸ்ட்டாக டாக்ஸ் இப்படி தான் இருக்குங்க. ஏன்னா நார்மல் நாட்டு நாய் கூட அப்படி தான் இருக்குது. ஸோ இதுதான் 5th. சரி வாங்க 4th பார்க்கலாம் கைஸ். அடுத்து நம்ம 4th பிளேஸில் எதை பார்க்க போகிறோன்னா புல் டெரியர். புல் டெரியர்னாவே எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்னா அதோட எக் ஷேப்டு ஹெட்டு சூப்பராக இருக்குங்க.
யாருக்காச்சும் நல்லா ஃபேஷனேட்டான ஒரு நல்ல ஹை ரேட் டாக் வேணும்னா இந்த புல் டெரியர் வாங்கலாங்க. சூப்பரானது. அதுவும் மெயினாக இதுக்கு தான். ப்ளஸ் அது சரி ஸ்ட்ராங்கு. அதுவும் எல்லா டாக்ஸ் மாதிரியே தாங்க. ஐ மீன் புல்டாக் மாதிரி, அமெரிக்கன் புல்டாக் இப்போ தானே பார்த்தோம், அதே மாதிரி தாங்க. சரி கோவம் வரும். கைஸ் இப்போ டாப் 3 வரப்போகுது. 3rd பிளேஸில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபீலா பிரசிலியரோ. கைஸ் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதோட பேரை பார்த்தா பிரசிலியன் மேஸ்டிஃப்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது சூப்பரான ட்ராக்கிங் எபிலிட்டி இருக்குது. அதாவது மோப்பம் பிடிச்சி அதை ட்ராக் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது சரி அக்ரெசிவ்ங்க. சரி அக்ரெசிவ். இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே இதுதான் சரி அக்ரெசிவ். இது வரைக்கும் பாட்டதில்லை தான். இன்னும் 2 வரப்போகுது, அதெல்லாம் இதை விட அக்ரெசிவாக இருக்கும் கைஸ். அதுக்கப்புறம் இதை கிட்ஸ் இருக்கிற இடத்துல கன்ஃபார்மாக வச்சுக்காதீங்க. ஏன்னா இது எந்த செகண்ட் வேணாலும் மாறி கிட்ஸை கடிக்கிறதுக்கு கூட வரலாம். ஸோ கிட்ஸ் இருக்கிற வீட்டில் வச்சுக்காதீங்க கைஸ். அடுத்து 2nd பிளேஸில் நாம் இங்கிலீஷ் மேஸ்டிஃப் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம புல் மேஸ்டிஃப் பார்த்துருப்போம். இப்போ இங்கிலீஷ் மேஸ்டிஃப் பார்க்க போகிறோம். இது சரியான அதே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட. சரி எனர்ஜெட்டிக்கான டாகு, சரி அத்லட்டிக்கு. அதை விட இதை நான் ஏன் 2nd பிளேஸ் வரைக்கும் கொண்டு வந்தேன்னா இதுக்கு சரியான அக்ரெசிவ்ங்க. அதுவும் அந்த புல் மாஸ்டிஃபை விட இங்கிலீஷ் மாஸ்டிஃப் சரி ஹைட்டாக லென்த்தாக சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் இதுக்கெலாம் சரி காடு மாதிரி இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். காடு மாதிரினா ஒரு 1 or 2 acres அது மாதிரி இருந்து அந்த எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறத பாதுகாக்க சொன்னிங்கன்னா சூப்பராக கார்டிங் பண்ணுங்க கைஸ். ஃபஸ்ட்டு பிளேஸில் என்ன இருக்குதுன்னா கன்கள் ஷெப்பர்ட் டாக். ஏதோ டிஃப்ரெண்ட்டாலாம் சொல்கிறேன்பீங்க. சில பேர்த்துக்கு தெரியலாம், சில பேர்த்துக்கு தெரியாமையும் போகலாம். இது ஆக்சுவலாக ஒரு மேஸ்டிஃப் கேட்டகிரியில் இருக்குது. இதோட இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா டர்க்கிஷ் ஷெப்பர்ட் டாகு. இது சரியான ஸ்ட்ராங்குங்க. இதை ஆக்சுவலாக இந்த ஆடுங்க அதெல்லாம் மேய்க்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, இப்போவும் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு பிளேஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, see you, bye bye.